விவசாய நண்பர்கள் மற்றும் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் பாலா ட்ரக்ஸ் சார்பாக வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குன்னா மஹேந்திரா 5 பூமி புத்ரா டிராக்டர் தாங்க. ஸோ இந்த டிராக்டருடைய முழு விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நண்பர்கள் மற்றும் நேயர்கள் யாராவது நம்ம சேனலில் முதல் முறையாக வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்கிற பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல்லைக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆளுன்னு செட் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் நண்பர்களே. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் ஃபஸ்ட்டாக பார்த்து ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க டிராக்டருடைய பிராண்டுன்னு பார்க்கும்போது மஹேந்திராவில் என்ன மாடலாம் 5 டிஏ இன்ஜின் கொண்ட பூமி புத்ரா மாடல் டிராக்டர் தாங்க. ஸோ இந்த டிராக்டருடைய மாடல் ஆஃப் இயர்ஸ்ன்னு பார்க்கும்போது 2012 மேனுஃபேக்சரிங்க, ரிஜிஸ்ட்ரேஷன் 2013 பண்ணியிருக்காங்க. நம்பர் ஆஃப் ஓனர்ஸ்ன்னு பார்க்கும்போது சிங்கிள் ஓனர் டிராக்டருங்க. டிராக்டர் வந்து குட் கண்டிஷனில் இருக்குங்க. இன்ஜின் கியர் பாக்ஸ் எல்லாம் குட் கண்டிஷனில் இருக்குது. ரன்னிங் கண்டிஷன் டிராக்டர்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு டயர் கண்டிஷன்லாம் பார்க்கும்போது பேக் டயர் வந்து பார்த்தீங்கன்னா ரீடயர் ஃபுல் டயருங்க, புது டயர் இப்போ தான் போட்டிருக்காங்க. அதே மாதிரி ஃப்ரண்ட் வந்து ஒரிஜினலுங்க. ஸோ ஒரு 40% மேலே இருக்குங்க. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு எஸ்ட் ஆப்டிங்கில் உங்களுக்கு பம்பர் ஊக்கு பெட்டு மட்டும் தான் இருக்குது, டாப் எதுவும் கிடையாது. டிராக்டரில் ஆப்ஷன் என்னென்னு பார்க்கும்போது பவர் ஸ்டேரிங்கு, ஆயில் பிரேக்கு, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் பிடிஓ சிங்கிள் கிளச்சு தாங்க. ஸோ எக்கனாமிக் பிடிஓ அந்த மாதிரி அந்த ஆப்ஷன் இந்த டிராக்டரில் கிடையாது. ஸோ டிராக்டர் வந்து நல்ல ஒரு குட் மெயின்டெனன்ஸில் இருக்குங்க. டிராக்டர் இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்க்கும்போது விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்குங்க. நெக்ஸ்ட் இந்த டிராக்டருடைய ஹெச்பி கேட்டகரின்னு பார்க்கும்போது 45 ஹெச்பி கேட்டகரிங்க. ஸோ உங்களுக்கு ஓன் யூஸ்க்கோ 36 பிளேடு ரொட்டவேட்டர் 5 கொத்து 9 எல்லா யூசேஜுக்கும் இந்த டிராக்டர் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். யூஸ்ஃபுல்லான டிராக்டருங்க. மஹேந்திராவில் பெஸ்ட் மாடல், மைலேஜ் கொடுக்கக்கூடிய டிராக்டருங்க. நெக்ஸ்ட் இந்த டிராக்டருக்கு என்ன விலை கேட்குறாங்கன்னா 3,25,000 கேட்குறாங்க. ஆனால் வந்து இது ஃபிக்ஸட் இல்லைங்க, நேரடியாக வாங்க, ரேட்டை கொஞ்சம் கம்மி பண்ணி தரேன்னு சொல்லி இந்த டிராக்டர் ஓனர் சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரடியாக போய் பார்த்து பேசி ரேட்டை கம்மி பண்ணி எடுத்துக்க நண்பர்களே. மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள் நண்பர்களே. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.